ஹாய் கைஸ். மனுஷங்க எல்லாரும் கொளுத்தி போட்டு பார்த்திருப்பீங்க. யாராவது பறவைங்க கொளுத்தி போட்டு பார்த்திருக்கீங்களா? ஆமாங்க, ஆஸ்திரேலியால இருக்க பிளாக் கைட், விசிலிங் கைட், பிரவுன் ஃபால்கன்ற 3 பறவை வகைகள் தனக்கு இறை பிடிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா கேம்ப் ஃபயர் இல்லைன்னா பார்பெக்யூ செட் பண்ணிருக்க இடத்துல இருக்க நெருப்பு குச்சிய தன்னோட கால்களால இல்லைன்னா வாயால கவ்விட்டு வந்து காட்டுல போட்டுருங்க. சில நேரம் விவசாய நிலத்தையும் இதுங்க எரிச்சு விட்டுருங்க. அதனால ஆஸ்திரேலியால இருக்கிற விவசாயிகள் எல்லாரும் இந்த பறவையை பார்த்தாலே சுட்டு கொண்டுருவாங்களாங்க.